ஒரு கடாயில் 1 கப் ரவை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1/2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ 1 இன்ச் இஞ்சியை சின்ன சின்னதாக வெட்டி, இதில் இப்போ 1 கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் இப்போ 2 பெரிய வெங்காயம் நீளமாக வெட்டி இருக்கு, அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கலர் மாறினதுக்கு அப்புறம் 2 தக்காளியை நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இதில் இப்போது 2 மீடியம் சைஸ் கேரட்டும் 6லேருந்து 7 பீன்ஸையும் சாப் பண்ணியிருக்கேன், அது இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 மினிட்ஸ் நல்லா மூடி வச்சுக்கோங்க. 3 மினிட்ஸ் ஆயாச்சு. இப்போ லைட்டாக வெந்திருக்கு. ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் 3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதை 4லேருந்து 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. 5 மினிட்ஸ் கழிச்சு திறந்தாச்சு. இப்போ நல்லா கொதிச்சிருக்கு. வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம ஸ்டார்டிங்கில் வறுத்து வச்ச ரவையை ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் கடைசியாக ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடைசியாக இதில் கொஞ்சம் 2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை மேலே தூவி விட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததோ ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ரவா கிச்சடி ரெடி.